கொரட்டை விடுறத ஈஸியாக நிப்பாட்டிடலாம். நான் சொல்கிற இந்த 3 விஷயத்த ஃபாலோ பண்ணா இனி ஆள் டீசெண்டாக இருக்க கொரட்டை விடுறான். யாரு தெரியுங்க, நம்ம விருதோட்டத்தை பார்த்து முடிவு பண்ணுறோம், உள்ளுக்குள்ள வேற மாதிரி இருக்கு. நான் டாக்டர் கௌதம் ஃப்ரம் கெட் வெல் ஹோமியோபதி. மல்லாக்கப்படுத்து தூங்காதீங்க, ஏதாவது ஒரு பக்கத்து தலை வச்சு தூங்குங்க. அப்புறம் ஏர்லியாக டின்னரை கம்ப்ளீட் பண்ணிடுங்க. லாஸ்ட்டாக ஸ்டீம் இன்ஹலேஷன் பண்ணுங்கள். இந்த 3 விஷயத்தை ஃபாலோ பண்ணால் கொரட்டை விடுறது 80% கம்மியாயிடும். பேலன்ஸ் இருக்க 20%க்கு கமெண்ட் பாக்ஸில் எஸ்ன்னு டைப் பண்ணுங்கள். கொரட்டை விடுறவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த ரீலை ஷேர் பண்ணிவிட்டு கெட் வெல்ல ஃபாலோ பண்ண சொல்லுங்கள்.